வெல்கம் டு தமிழ் பார்வை. சோமாலியாவில் மோசமான வெடிகுண்டு தாக்குதல், 230 பேர் பலி. சோமாலியா நாட்டின் தலைநகரான மெக்சிகோவின் மொகாதிஷியோவின் பிரதான பகுதியில் நடந்த குண்டு தாக்குதலில் குறைந்த 230 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார்கள். அந்த பகுதியில் உள்ள ஹோட்டலின் வாசலில் வெடிபொருட்களோடு வந்த ஒரு லாரி வெடித்து பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அல்-ஷபாப் குழு 2007 கிளர்ச்சியை தொடங்கியதில் இருந்து இதுவே சோமாலியாவில் நடந்த மோசமான தாக்குதல். வெடிகுண்டு தாக்குதலில் இறந்தவர்களுக்கு 3 நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என அதிபர் முகமது அப்துல்லா பர்மாஜோ முகமது அறிவித்துள்ளார். இந்த தாக்குதலை நடத்தியது யார் என தெளிவாக தெரியவில்லை. அரசுக்கு எதிராக போராடி வரும் அல்-ஷபாப் குழுவினர் தொடர் இலக்காக மொகதிஷு இருந்து வருகிறது. ஏஏஎஃப்பி செய்தி நிறுவனத்திடம் பேசிய போலீஸ் அதிகாரி இப்ராஹிம் முகமது, இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான அம்சங்கள் இருப்பதாக கூறினார். 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர், அதில் சிலர் மோசமாக காயமடைந்துள்ளனர் என்றார் அவர். மடினா மாவட்டத்தில் நடந்த 2வது வெடிகுண்டு தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளார்கள். சம்பவ இடத்தில் உள்ள பிபிசியின் சோமாலிய செய்தியாளர் கூறுகையில், சஃபாரி ஹோட்டல் முழுமையாக இடிந்து தரைமட்டமாகிவிட்டது. இடிபாடுகளுக்கு இடையே மக்கள் சிக்கியிருக்கலாம் என எண்ணுவதாக கூறினார். மொகாதிஷுவில் வசிக்கும் முகம்மதியன் அலி ஏஏஎஃப்பி செய்தி நிறுவனத்திடம் கூறுகையில், இதுவரை நான் பார்த்தது இதுதான் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு. அந்த பகுதியே அது முழுமை